காலைல எந்திச்ச உடனே அடுக்கு தும்மல் வருது, சளி இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறது என்னன்னாக்கா, இது அலர்ஜிக் ரைனிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது அலர்ஜினால வரக்கூடிய ஒரு சைனசைட்டிஸ் பிரச்சனை தான். சரிங்களா? இதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணீங்கன்னா, அந்த தும்பை இலை ஈஸியா எல்லா இடத்துலயுமே கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் தும்பை இலை. தும்பை இலைய நல்லா சாறு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. சாறு பிழிஞ்சு எடுத்துட்டு இந்த நாசியில 2 துளி, இந்த நாசியில 2 துளி மட்டும் விடுங்க. விட்டீங்கன்னா நல்லா சளி உங்களுக்கு வெளிய வர ஆரம்பிச்சுரும். அது துப்பணும் நீங்க. ஒரு மாரி எச்சு சொரந்து சொரந்து சளி வந்துகிட்டே இருக்கும். துப்பிக்கிட்டே இருங்க. இத வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் பண்ணிட்டு வாங்க. சரிங்களா? ஆனா கண்டிப்பா பண்ணணும். தும்பை இலை என்ன பண்ணும்னா, இது கோழை அருக்கின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபுல்லா தேங்கி இருக்க சளி ஃபுல்லுத்துமே அத வெளிய கொண்டு வந்துரும். சரிங்களா? ஆனா இது மட்டும் பத்தாது. நீங்க இப்ப ஆரம்பத்துல அலர்ஜிக் ரைனைட்டிஸ் மாரி தான் இருக்கு உங்களுக்கு. சளி மட்டும் தான் இருக்கு, தும்மல் மட்டும் தான் வருது அப்படின்னும் போதே நீங்க டாக்டர கன்சல்ட் பண்ணி கண்டிப்பா உள்பிரயோகமான மருந்துகள் எடுத்துக்கணும். இந்த கோழை உற்பத்திய நிறுத்துற மாதிரியான மருந்துகள் நம்ம ஹாஸ்பிட்டல்ல குடுத்துட்டு வரோம். அதே மாதிரி இந்த மூச்சு விடுற மாரி மூச்சு விடுறதுக்கான சிரமம், இந்த சளி வந்துகிட்டே இருக்கிறது, கால்ல அடுக்கு தும்மல் வர்றது, இந்த மாதிரியான எல்லா சிம்ப்டம்ஸுமே நீங்க நம்ம மருந்துகள் எடுக்க ஆரம்பிச்சு ஒரு 10 நாள்லயே உங்களுக்கு நல்லா எல்லா சிம்ப்டம்ஸுமே குறைஞ்சு வந்துரும்.